படைச்செருக்கு என் ஐ முன்னில்லன் மின் தெவ்விர் பலர் என் ஐ முன்னின்று கல் நின்றவர். பகைவரே, என்னுடைய தலைவன் முன் எதிர்த்து நிற்காதீர்கள். என்னுடைய தலைவன் முன் எதிர்த்து நின்று மடிந்து கல்வடிவாய் நின்றவர் பலர். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காட்டில் ஓடும் முயலை நோக்கி குறி தவறாமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எரிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. பேராண்மை என்ப தரு கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்று அதன் எஃகு. பகைவரை எதிர்க்கும் வீரத்தை மிக்க ஆண்மை என்று கூறுவர். ஒரு துன்பம் வந்தபோது பகைவர்க்கும் உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். கைவேல் களிற்றொடு போக்கே வருபவன் மெய்வேல் பரியானகும். கையில் ஏந்திய வேலை ஒரு யானையின் மேல் எரிந்து துரத்திவிட்டு வேறு வேல் தேடி வருகின்றவன் தன் மார்பில் பட்டிருந்த வேலை கண்டு பறித்து மகிழ்கின்றான். விழித்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் ஒட்டு அன்றோ வன் கணவர்க்கு. பகைவரை சினந்து நோக்கிய கண் அவர் வேலை கொண்டு எரிந்த போது மூடி இமைக்குமானாலும் அது வீரம் உடையவர்க்கு தோல்வி அன்றோ. விழுப்பும் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. வீரன் கழிந்த தன் நாட்களை கணக்கிட்டு விழுப்பும் படாத நாட்களை எல்லாம் பயன்படாமல் தவறிய நாட்களுள் சேர்ப்பான். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கடல் யாப்பு காரிகை நீர்த்து. பறந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீர கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மை உடையதாகும். உரின் உயிர் அஞ்சாமறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். போர் வந்தால் உயிரின் பொருட்டு அஞ்சாமல் போர் செய்ய துணியும் வீரர் அரசன் சினந்தாலும் தம்முடைய சிறப்பு குன்றாதவர் ஆவர். இழைத்தது இகவாமை சாவாரே யாரே பிழைத்தது ஒருக்கிற்பவர். தாம் உரைத்த சூழ் தவறாதபடி போர் செய்து சாக வல்லவரை அவர் செய்த பிழைக்காக தண்டிக்க வல்லவர் யார்? புறந்தார் கண் நீர்மல்க சாகிர்பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. தம்மை காத்த தலைவருடைய கண்கள் நீர் பெருக்குமாறு சாகப் பெற்றால் சாவு இறந்தாவது பெற்றுக்கொள்ளத்தக்க பெருமை உடையதாகும்.